பகுத்துண்டின் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வீட்டுக்கடன் யார் யாரெல்லாம் கொடுக்கறாங்க, என்னென்ன தேவைகளுக்கு வீட்டுக்கடன் கொடுக்கறாங்க என்பதை பற்றி பார்க்க போறோம். வீட்டுக்கடன் தனியார் வங்கிகள், பொதுத்துறை வங்கிகள் மட்டும் இல்லாமல் ஏராளமான நிதி நிறுவனங்களும் தர்றாங்க. வீட்டுக்கடனுக்காகவே அமைக்கப்பட்ட ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் கார்பரேஷன் போன்ற வீட்டு கடன் வழங்கும் கழகங்களும் இதுக்காக இருக்கிறாங்க. சொசைட்டிகள் கூட தர்றாங்க. அது அவர்களுடைய வட்டி விகிதம், நிபந்தனைகள் வேறு வேறையா இருக்கும். அதை நம்ம தனிப்பதிவில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது என்னென்ன தேவைகளுக்கு வீட்டுக்கடன் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பார்த்தோம்னாக்க, ஒருத்தருக்கு இடம் சொந்தமாக இருக்குது, அந்த இடத்துல புதிதாக ஒரு வீடு கட்டுறாங்க. இதுதான் எல்லாத்துக்குமே தெரிந்தது. இதற்கு வீட்டுக்கடன் உண்டு. இரண்டாவது, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பில்டர்ஸ் ஒரு இடத்தை பொதுவாக வாங்கி அதை பிரித்து அதில் வீடு கட்டி கொடுப்பாங்க. இடத்தோட வீட்டையும் சேர்ந்து தருவார்கள். அப்படி பில்டர்ஸுகிட்ட இருந்து கட்டி வாங்குகின்ற வீட்டுக்கும் கடன் உண்டு. இரண்டாவது, இதே போல அப்பார்ட்மெண்ட்ஸ், அடுக்குமாடிகள், அது கட்டி கொடுப்பாங்க, ஃப்ளாட் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதற்கும் தொடக்கத்திலிருந்தே நம்ம பணம் கட்டிட்டோம்னாக்க ஃப்ளாட் வாங்குவதற்கும் அந்த கட்டட உரிமையாளர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கும் நமக்கு வீட்டு கடன் உண்டு. அடுத்ததாக நமக்கு இடமே இல்லைங்க, ஆனால் நான் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்ட்டு விரும்புகிறேன் அப்படின்னாக்க, இடம் வாங்குவதற்கும் அதுக்கப்புறம் அதில் வீடு கட்டுறதுக்கும் வீட்டு கடன் திட்டத்திலேயே இருக்குது. ஆனால் இதில் ஒரு நிபந்தனை என்னன்னா, வீட்டினுடைய இடம் வாங்கிட்டு ரொம்ப நாள் கழித்து வீடு கட்டக்கூடாது. 6 மாதம் அல்லது 1 வருடத்துக்குள்ள கட்டணும். அது அந்தந்த வங்கிகளினுடைய விதிகளை பொறுத்து மாறும். எனவே இடம் வாங்கிட்டு வீடு கட்டுவதற்கும் வீட்டு கடன்ல கடன் திட்டம் இருக்கிறது. இப்போ எனக்கு ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது, அதை வாங்கறதுக்கு கடன் இருக்கிறதா அப்படின்னாக்கா அதற்கும் உண்டு. ஆனால் அதில் என்ன நிபந்தனைனா, வீடு எவ்வளவு ஆண்டுகள் பழசாக இருக்குதோ அதை பொறுத்து தான் வீட்டு கடன் அமையும். அதனுடைய திருப்பி செலுத்துகிற காலமும் அது எவ்வளவு காலம் பழைய வீடு என்பதை பொறுத்து மாறும். 10 வருஷம் பழைய வீடுகளுக்கு உண்டு, 15 ஆண்டுகள் பழசாக இருந்ததுனாலும் கூட உண்டு. ஆனால் எனவே பழைய வீடுகள் வாங்குவதற்கும் கடன் உண்டு. இன்னொன்று, ஏற்கனவே ஒருத்தர் வீட்டு கடன் வேறொரு வங்கியில் வாங்கி இருக்கிறாரு, அவர் திடீர்னு வெளிநாடு செல்ல வேண்டியது இருக்குது அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால விற்க வேண்டியது இருக்குது. அப்படின்னாலும் அந்த வங்கிகிட்ட இருந்தே அந்த கடனோட சேர்ந்து அந்த வீட்டை வாங்கி கொள்வதற்கும், ஒருத்தர் விற்கிறவருக்கு வங்கியில் கடன் இருக்குது, அப்படிப்பட்ட வீட்டை வாங்கலாம்னாக்கா வாங்கலாம். வாங்குறப்ப என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த வங்கி அந்த வங்கிக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த கடனை எடுத்துக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட வசதிகளும் உண்டு. இப்போ எங்கிட்ட ஒரு வீடு இருக்குது, அது பழசாக இருக்குது, அதை பழுது பார்க்கணும், ரிப்பேர் தான் செய்யணும், அதுக்கு வீட்டு கடன் இருக்கிறதுனா அதற்கும் வீட்டு கடன் உண்டு. இப்போ நான் வீடு கட்டிட்டேன், அந்த வீட்டில் நான் கொஞ்சம் உள்ள இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், வீட்டை டெவலப் பண்ணணும், உள்ளுக்குள்ள இன்டீரியர் இதெல்லாம் செய்யணும்னா அதற்கும் கடன் உண்டு. இப்படி பல்வேறு தேவைகளுக்கும் வீட்டு கடன் வழங்கப்படுகிறது. அதில் ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம தனித்தனியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.